ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், ஹாப்பி மார்னிங். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா 2 பேரும் வந்து ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறாங்க. பாப்பாவுக்கு பிடிச்ச குட்டி தோசையே வந்து செஞ்சுருக்கேன். இதை பற்றி பாப்பா கிட்ட கேட்கலாம். சேலஞ்ச் பண்ணலாமா? ஈட்டிங் சேலஞ்ச் நீங்களும் பாப்பாவும் நீங்கள் பண்ணுறீங்களா? ஓகே. நீங்கள் சரிடி, நீங்களும் பண்ணுறீங்களா? பார்ப்போம் யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்க, சீக்கிரமாக சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, டன் டன் பண்ணுங்க புபு. டன் பார்க்கலாம், வாங்க சாப்பிட்லாம். ரெடி ஸ்டார்ட்டே சொல்லலை, அதுக்குள்ளே சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்க பார்க்கலாம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, தொட்டு சாப்பிடுங்க. கிட்ட வச்சுக்கோமா, சாம்பார் கிட்ட வச்சுக்கோ. பாப்பா சாப்பிட்றது பார்த்தா பாப்பா ஃபஸ்ட்டு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வச்சிரு சாப்பிடு. சீக்கிரம் சாப்பிடு. கிட்ட வச்சுக்கோமா, கிட்ட நவுத்து. என்னம்மா? 2 தோசையா? சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்டா தானே. புபு இங்கே பாருங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. எனக்கு வேலை வச்சிட்டிங்கன்னா கீழே எல்லாம் ஒரே அமுக்கில் பண்ணிட்டீங்க. சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு. நீ எல்லாத்தையும் அவகிட்ட எடுத்து போட்டுட்டேன். நீ வந்து ஜெயிச்ச மாதிரியே இல்லை. பாப்பா தான் உண்மையாகவே அவளுக்கு போட்டதை அவள் சாப்பிட்டுட்ருக்கா. நீ எல்லாமே கொடுத்துட்டேன் என்கிட்ட. சீக்கிரம் சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. மெதுவாக மெதுவாக சாப்பிடுங்க, மெதுவாக சாப்பிடுங்க. புபுமா இங்கே பாருங்க. அச்சோ, சீக்கிரம் சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. சாப்பிடு சாப்பிடு, பாப்பா சாப்பிட்றப்ப சாப்பிடு. அவள் கொட்டட்டும், நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். நீ சாப்பிடு. பாப்பா கிட்ட 1 தோசை தான் இருக்குது, உங்ககிட்ட 2 தோசை இருக்குது. சரி சரி, நீ மெதுவாக சாப்பிடு, மெதுவாக சாப்பிடு, மெதுவாக சாப்பிடு. பாரு, காலி பண்ணிட்டாங்க பாப்பா. நானே பண்ணட்டும். சரி சரி சாப்பிடு. இன்னும் சாப்பிடல, அவள் பிளேட்டில் தான் இருக்குது, அவள் பவுலில் தான் இருக்குது. சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு. நீ அழுகுற நேரம் சாப்பிடலாம், நல்லா சாப்பிடு. பாரு இருக்குது பாரு, சாப்பிடு. ஆளுக்கு ஒரு தோசை. சீக்கிரம் சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. புபு சீக்கிரம் சாப்பிடு. அக்கா பாரு சாப்பிட்டா பாரு. இங்கே பாருங்க புபு, சாப்பிடு சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு. அவளும் மெதுவாக சாப்பிடு. தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க. சீக்கிரம் சீக்கிரம். இங்கே பாரு சாப்பிட்டா பாரு, அக்கா பாரு சாப்பிட்டாங்க பாரு. அக்கா போச்சு, இப்போ அக்கா தான் வின்னு. சரி சாப்பிடு சாப்பிடு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். இங்கே பாருங்க புபு, அக்கா சாப்பிட்டாங்க. அவளும் தான் காலி பண்ணிட்டா. சாப்பிட்டீங்களா? வெரி குட். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு சேலஞ்ச் வச்சேன்னு நினச்சிங்களா? நீங்கள் சாப்பிட்றதுக்கு தான் அம்மா ஏமாத்தினேன். சாப்பிட்டீங்களா? இல்லைன்னா என்னை 1 மணி நேரம் ஆனாலும் என்னை ஊட்ட விட சொல்லி பார்த்தியா? வா கை கழுவா, கை கழுவா. பார்த்தீங்களா அம்மா எப்படி ஏமாத்தினேன்னு? போ பாய்த்தர. பார்த்தியா அம்மா எப்படி ஏமாத்தினேன்னு? சேலஞ்சாக வச்சேன் உங்களுக்கு. நீங்கள் சாப்பிட்ணுன்னு தான் அப்படி சொன்னேன். எடு, அதை எடு. நல்லா இருந்துச்சா? போதுமா? இன்னும் வேணுமா? உங்களுக்கு போதுமா புப்பு? உங்களுக்கு போதுமா? போதுமா? சரி பாய் பாய் சொல்லுங்க. பாய் பாய். முழுங்க, அதை முழுங்கிட்டு தண்ணி குடி. வந்து இங்கே வா. சாப்பிட்டீங்களா? இல்லைங்க, கொண்டாங்க கொண்டாங்க. உப்பு சாப்பிட்டாங்கடி, தங்க சாப்பிட்டாங்கடி. வாங்க வாயெல்லாம் கழுவலாம். பாய் சொல்லுங்க. அம்லு எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? இனிமேல் இப்படியே சாப்பிட்டுக்கலாமா? அம்மாவை தொல்லை பண்ணாமல்
நல்லா சாப்பிட்டீங்களா? சரி, நீங்கள் வின் பண்ணீங்களா? உங்களுக்கு என்ன வேணும்? ம், என்ன வேணும்? லாலிபப்பா. சரி, சாயங்காலம் போய் அம்மா கடைக்கு வாங்கிட்டு வரேன். ஓகேவா? டன். பை பாய்.